காஞ்சிபுரம் அருள்மிகு முத்தீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ விழா விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு முத்தீஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத பிரதோஷ விழா விமரிசையாக நடைபெற்றது. இதில் உற்சவர் மற்றும் மூலவர் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்று தொடர்ந்து பிரதோஷ பகவான் நந்தி வாகனத்தில் எழுந்தருளி ஆலய வளாகத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழா ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழு தலைவர் சரவணகுமார், அறங்காவலர் பாலச்சந்தர், கடம்பன், தசரதன், ஏகாம்பரம் உள்ளிட்ட பக்தர்களுடன் இணைந்து விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.